மெயின் இன்ஜின் ரன் ஆகும்போது எக்ஸாஸ்ட் வால்வ் கரெக்டா ரொட்டேஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம செக் பண்ணுவோம். அதுக்காக எக்ஸாஸ்ட் வால்வுல டாப்ல லெஃப்ட் சைடு ஒரு ரொட்டேஷன் இண்டிகேட்டர் கொடுத்துரும். அந்த ரொட்டேஷன் இண்டிகேட்டரை நம்ம லாக்ல இருந்து எடுத்து விட்ட உடனே அது அப் அண்ட் டவுன் ஆயிட்டே எக்ஸாஸ்ட் வால்வுக்குள்ள ஏர் பிஸ்டன் ஆயில் பிஸ்டன் இந்த ரெண்டும் கொடுத்து பிக்சர்ல காட்டுற ப்ராசஸ் பிரகாரம் எக்ஸாஸ்ட் ஏர் பிஸ்டன் ஆயில் பிஸ்டன் மூலியமா ஓபன் அப்போ ஃபியூல் எரிஞ்சு பிஸ்டன் டிடிசி வரும்போது எக்ஸாஸ்ட் கேஸ் வேகமா வெளியேறும் போது ஒரு கைனெட்டிக் எனர்ஜி, அதாவது தமிழ்ல சொல்லணும்னா இயக்க சக்தி, கைனெட்டிக் எனர்ஜி ஏற்பட்டு வால் ஸ்பிண்டில் ஃபின்ஸ் கொடுத்திருக்கும். அதுல எக்ஸாஸ்ட் வால்வ் படும்போது எக்ஸாஸ்ட் வால்வு ஸ்லைட்லி ரொட்டேட் ஆகும். அப்போ எக்ஸாஸ்ட் வால்வு ரொட்டேட் ஆகிறனால அதோட கனெக்ட் ஆன ஏர் பிஸ்டனும் ரொட்டேட் ஆகும். அந்த ஏர் பிஸ்டன்ல ஒரு சின்ன க்ரூ மாதிரி இருக்கும். இந்த ரொட்டேஷன் இண்டிகேட்டர் அப் அண்ட் டவுன் ஆகும். கரெக்டா அந்த ஏர் பிஸ்டனோட க்ரூல வரும்போது இந்த ரொட்டேஷன் இண்டிகேட்டர் கொஞ்சம் டவுன் சைடு போகும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் வால் ப்ராப்பரா ரொட்டேஷன் ஆகுதுன்னு சொல்லி. வால் ப்ராப்பரா ரொட்டேஷன் ஆகலாட்டி என்ன நடக்கும்னா அன்இவன் வேரிங் ஆகும். அப்புறம் ஒரே இடத்துல டெம்பரேச்சர் அதிகமா இன்க்ரீஸ் ஆகும். கார்பன் டெபாசிட் ஒரே இடத்துல